2 இயர்ஸா நீ பெயின் இருந்தது. ஏன்னா விட்டமின் டி டெஃபிஷியன்சின்னு சொல்லிட்டு நிறைய டேப்லெட் எடுத்துட்டு இருந்தேன். பட் இந்த ஜாயிண்ட் பெயின் நீ பெயின்லாம் போகவே இல்லை. அது அந்த விட்டமின் டி டேப்லெட் எடுத்தனால எனக்கு கிட்னில ஸ்டோன் ஃபார்ம் ஆச்சு. ஸோ அதனால டேப்லெட்டையும் நான் விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா அக்யூப்ரெஷருக்கு தான் நான் போயிட்டு இருந்தேன் வீக்லி. ஸோ அங்கே பார்த்தா டேப்லெட் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் அதுக்கு போயிட்டு இருந்தேன். பட் எனக்கு அந்த நீ பெயின் மட்டும் சரியே ஆகலை. அது இந்த வின்டர் டைம்ல எல்லாம் வந்தா சார் சொன்ன மாதிரி அந்த வெரிகோஸ், ஏன்னா என்னோட ப்ரொஃபஷன் வந்து டீச்சிங், நான் ஃபுல் டைம் நின்று தான் ஆகணும். ஸோ அந்த வெரிகோஸ் பெயின் பிளஸ் இந்த நீ பெயின் என்னால் ஏர்லி மார்னிங் காலை கீழே ஊனவே முடியாது, அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஸோ இப்போ பார்த்தா இந்த ஐபிஎல்ஸ் கன்சியூம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பெயின் எப்படி போச்சுன்னே எனக்கு தெரியாம போயிடுச்சு. இதை நான் இன்னைக்கு மார்னிங் தான் ரியலைஸ் பண்ணேன். ஏன்னா மாடியில கடகடான ஏறி ஓடி இன்னைக்கு மீட்டிங் இங்க வர்றதுக்காக மார்னிங் எல்லாம் கிளாத் வாஷிங் எல்லாம் பண்ணி என் வேலையை முடிச்சுட்டு அப்படி இருக்கும்போது நினைச்சேன், ஐயோ வின்டர் டிசம்பர் மந்த் நான் அப்படி அலறுவேன். ஏன்னா அந்த குளிர்ல என்னோட நரம்புலாம் காலையில இப்படி எடுத்து வைக்கவே முடியாது. வித்தவுட் சப்பல் என்னால வீட்டுல நடக்க முடியாம இருந்தேன்னா எங்க வீட்டுல இப்ப சப்பல் இல்லாம நடக்கிற இந்த டிசம்பர்ல அவ்வளவு ஆசம் ரிசல்ட் கொடுத்திருந்தது. இன்னொரு விஷயம், நான் கார் டிரைவ் பண்ணுவேன், என்னால கிளட்ச்ல வந்து அழுத்தி மிதிக்கவே முடியாது. என் பையன் சொல்லுவான், அந்த எலக்ட்ரால வந்து என் பையன், அம்மா நீங்க கிளட்ச நல்லா மிதிக்கலன்னா கீர் விழாது. பட் என்னால மிதிக்கவே முடியும், அவ்வளவு கஷ்டப்படுவேன். என் பசங்களை, என் பொண்ணு பையனும் 2 பேரும் டிஏவில படிக்கிறாங்க முகப்பேர்ல. உங்களுக்கே தெரியும், அந்த பீக் டைம் மார்னிங்ல அவ்வளவு கிரௌடா இருக்கும், கிளட்ச்ல இருந்து கால் எடுக்கவே முடியாது. நான் ரொம்ப கஷ்டப்படுவேன் மிதிக்கிறதுக்கு. இப்போ இந்த நவம்பர் டிசம்பர் தான் ஒரு இது இல்லாம நான் அழகா கார் டிரைவ் பண்றேன். தேங்க்ஸ் டு காட், தேங்க்ஸ் டு இண்டஸ்ட்ரிவா ஃபார் தி சூப்பர் டூப்பர் ப்ராடக்ட்ஸ். தேங்க் யூ. தென் ஒன் மோர் ரிசல்ட், என் ஹஸ்பண்ட் வந்து இந்த ஐகேட் கன்சியூம் பண்ணி மோர் தென் 4 kg ரெடியூஸ் பண்ணி அந்த டம்மிய பயங்கர ஃபிளாட் டம்மி ஆக்கிட்டாங்க. சார் சொன்னாங்க, வைஃப் தூங்கினாதான் நம்ம தூங்க முடியும். ஆனா என் ஹஸ்பண்ட் தொப்ப இருந்தனால நைட்டு பயங்கர கொரட்டை. நானும் என் பசங்களும் நைட்டு தூங்க முடியாது, அவங்க நிம்மதியா தூங்குவாங்க. காலை பொத்திட்டு ரொம்ப அவஸ்தப்பட்டோம். இப்போ தொப்ப குறைஞ்சிச்சு, கொரட்டையும் இல்ல, நிம்மதியா ஃபேமிலியே